வணக்கம். நான் ரோக்நாதன் பேசுகிறேன். இந்த பதிவில் ட்ரையர் எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த ட்ரையர் பார்த்திங்கன்னா நம்ம R&AC சிஸ்டத்தில் எல்லா சிஸ்டத்துலேயும் இந்த ட்ரையர் இருக்குது. ட்ரையர்னு சொல்லுவோம், ஃபில்டர்னு சொல்லுவோம், டீஹைட்ரேட்டர், ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா கேட்சால். ஸோ இது மாதிரி நிறைய பேர் அதுக்கு இருக்குது. மோஸ்ட்லி நம்ம ட்ரையர்னு தான் சொல்லுவோம். சிஸ்டத்தில் மாய்ச்சரோ இல்லை டஸ்ட்டோ இருந்தது அப்படின்னா ஸோ இது எல்லாமே இந்த ட்ரையரில் தான் கலெக்ட் ஆகும். ஸோ இது அளவுக்கு அதிகமாக கலெக்ட் ஆகும் பொழுது ஸோ இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கேஸ் ஃப்ளோ தடைப்படும். கேஸ் ஃப்ளோ தடைப்பட்டுது அப்படின்னாக்கா நமக்கு கூலிங் குறைஞ்சிரும். ஸோ அப்போது கரெக்டாக ட்ரையர் தான் பிளாக் ஆகிருக்குது அப்படின்றத எப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா, ஸோ இதுவே டக்டபிள் பிளான்ட்லாம் பார்த்திங்கன்னா ட்ரையரோட இன்னும் அவுட்டும் நம்ம கை வச்சு சென்ஸ் பண்ணும்பொழுது இன்னில் கிடைக்கிற டெம்பரேச்சர் அவுட்டில் கிடச்சிது அப்படின்னாக்கா கேஸ் ஃப்ளோ கரெக்டாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். ஸோ அதே மாதிரி ட்ரையர் மேலேயும் நம்ம கை வச்சு பார்க்கும்பொழுது வார்மாக இருக்கும். ஸோ இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா கேஸ் ஃப்ளோ கரெக்டாக இருக்குது அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலாம். ஸோ இதுவே டொமஸ்டிக் சிஸ்டமாக இருந்தது அப்படின்னா ரெஃப்ரிஜிரேட்டரு, வாட்டர் கூலரு, டீப் ஃப்ரீசர் அது மாதிரி டொமஸ்டிக் எக்யூப்மெண்ட்லலாம் ட்ரையரில் நம்ம கை வச்சு சென்ஸ் பண்ணும்பொழுது ரூம் டெம்பரேச்சரை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இது ட்ரையர் செக் பண்ணும்பொழுது எல்லாம் யூனிட்டு ரன்னிங்கில் இருக்கணும், ஆஃப் பண்ணிவிட்டு செக் பண்ணக்கூடாது. ஸோ இது மாதிரி டொமஸ்டிக் சிஸ்டத்தில் ட்ரையரை நம்ம கையால் ஃபீல் பண்ணும்பொழுது ரூம் டெம்பரேச்சரை விட அதிகமாக இருந்தது அப்படின்னா கேஸ் ஃப்ளோ கரெக்டாக இருக்குது அப்படின்றத ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலாம். கூலாகவோ இல்லை சொட்டிங்காகவோ ட்ரையர் இருந்தது அப்படின்னா ட்ரையர் பிளாக் ஆகிருக்கு, சோக் ஆகிருக்குது அப்படின்றத நம்ம 100% கன்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் அதே ஸ்பெசிஃபிகேஷன் உள்ள ட்ரையரை வாங்கி ஃபிக்ஸ் பண்ணுறது நல்லது. இந்த ட்ரையர்லேயும் 2 டைப் இருக்குது. ஃப்ளார் டைப் இருக்குது, பிரேசிங் டைப் இருக்குது. மோஸ்ட்லி டொமஸ்டிக்கில் நம்ம பிரேசிங் டைப், அதாவது பென்சில் டைப் ட்ரையர் பயன்படுத்துவோம். ஸோ இதை கரெக்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது நல்லது. ஃப்ளார் டைப்பாக இருந்தது அப்படின்னாக்கா அதிலே ஏரோ மார்க் இருக்கும். ஸோ அந்த ஏரோ மார்க்கை பார்த்து டைரெக்ஷன் கரெக்டாக கனெக்ட் பண்ணி ஃப்ளார் நெட்டு மூலயமா கனெக்ட் பண்ணுறது நல்லது. இந்த ட்ரையரை கனெக்ட் பண்ணும்பொழுது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறது நல்லது. ட்ரையரை லாங் டைம் ஓப்பன் பண்ணி வைக்கிறது கூடாது. ஸோ 2 பக்கமும் கேப்போடு தான் வரும். ஸோ அதை நம்ம ஓப்பன் பண்ணி லாங் டைம் வைக்கும்பொழுது அட்மாஸ்பியர் ஏரில் இருக்கிற மாய்ச்சர் அது அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அப்போது ட்ரையரோட பர்பஸ் என்ன? ட்ரையருக்குள்ளே இருக்கிற டெசிகன் சிஸ்டத்துக்குள்ளே இருக்கிற மாய்ச்சர், சிஸ்டத்துக்குள்ளே இருக்கிற மாய்ச்சரை அப்சர்வ் பண்ணணுன்ற நோக்கத்துக்காக தான். நாம் ட்ரையரை வெளியிலேயே லாங் டைம் ஓப்பன் பண்ணி வைக்கும்பொழுது அட்மாஸ்பியர் ஏரில் இருக்கிற மாய்ச்சரை அது அப்சர்வ் பண்ணிடுச்சுன்னா சிஸ்டத்தில் கனெக்ட் பண்ணும்பொழுது மாய்ச்சரை அப்சர்வ் பண்ணாது. ஸோ அது வெறும் ஃபில்டர் ஃபங்க்ஷன் தான் பண்ணும். ஸோ அதே மாதிரி பிரேசிங் டைப் ட்ரையர் நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்பொழுது பிரேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ட்ரையரை ஒரு வெட்டு கிளாத்தால் கவர் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் 2 பக்கம் ப்ரெஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா நம்ம ஹீட் பண்ணும்பொழுது அந்த ட்ரையருக்குள்ளே இருக்கிற டெசிகன் தன்மை மாறக்கூடாதுன்றதுக்காக இந்த வெட்டு கிளாத்தை வச்சு நம்ம பிரேசிங் பண்ணுறது நல்லது. ஒரு R&AC சிஸ்டத்தில் ட்ரையர் தான் சோக் ஆகிருக்குதா அப்படின்னு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு ட்ரையரு வார்மாக இருக்கும், இன்னும் அவுட்டும் ஒரே டெம்பரேச்சர் கிடச்சிது அப்படின்னா கேஸ் ஃப்ளோ கரெக்டாக இருக்குதுன்னு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலாம். அதே மாதிரி டொமஸ்டிக் சிஸ்டத்தில்
பென்சில் டைப் ட்ரையராக இருந்தது அப்படின்னா கேபிலரி கனெக்ட் பண்ணும்பொழுது ட்ரையருக்குள்ளே 20 mm கேபிலரி போகிற மாதிரி வச்சு கவனமாக பிரேஸ் பண்ணுறது நல்லது. அதுக்கு மேலேயும் வைக்காமல் கம்மியாகவும் வைக்காமல் நம்ம 20 mm இன்சர்ட் பண்ணுறது நல்லது. இந்த வீடியோ பயனுள்ள விதத்தில் இருக்கும் நம்புகிறேன். வீடியோ நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோவை கட் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.